वेलकम टू आरी गैलरी इनकी नम्बर वो ट्यूटोरियल वीडियो पाकपर नम्बर वो नार्मल नीडिल हैंड नीडिल अच्छे दाँ इनकी नम्बर सेम नम्बर हैंड एम्ब्रॉयडरी थ्रेड यूस पड़पर नार्मल सिल्क थ्रेड हैंड एम्ब्रॉयडरी थ्रेड यूस पड़पर इतक वेल अंतमी और कवर अंदर कुछ भद्रम वो आक्चुअल ना फे प्रटर अंतमी नंबर वे नम्बर वो सेम कलर्स वो नम्बर वांग मुझे सेम प्राण अंत कवर मटी उपो नेक्स्ट वो सेम नम्बर नरिया कलर्स वांगे कलर नम्बर और फ्लार फे ब्लौ फे पड़पर अब अंदमि वांगल नेक्स्ट वो ऊस नम्बर एटाचे कुछ नीलम कमी ना ये ओर कई पड़ेल्वे फ्रेंच नाटपर इतक मेशरमेंट ना पड़े ड्रेसिंग पड़े ना पाती सुत मट सुड फेटे नम्बर ऊसी वो सुत क्लॉक वैस नम्बर क्लॉक वैस सु सेम अदे प्लेस पकत नम्बर ऊस कीला सेम अदारी कोई कुछ टाइटा पिछड़े कीटेटो अब अंत नाट पर्फेक्टा विल्क सिल्क थ्रेड पड़ोब इन पर्फेक्टा वो अब मुड़ा कुछ त्रिज पात पात पड़ वाई सें मबड़ी कीलर नीडल एड़े मेरी क्लॉक वैस और सुटे मरबड़ी तिरपी ऊस की इको रोम सिंपल सेम वर्क अंटा इतने नम्बर सिल्क थ्रेड पड़ोब ना सुनमारी त्रिंज पो अब कुछ अड्जस्ट पड़े करेक्टा पड़े मार ना वो हेड थ्रेडल ना उल्ला अब ना आलरे सिल्क थ्रेड फ्रेंच नाट रिंग नाट रेमे और ट्यूटोरियल पटर अोड वीडियो लिंक वो कमेंट पाक्स को क्लिक पड़ी पाती इन डीटेल कंपा नंबर बिकॉज़ नम्बर एलिए वर मटीरियल यूस पड़े वि कुछ डिफ्रंटा इतने यूस पड़ा ईसिया अंत वीडियो चलें बट कामचर सेम टाइम वो सिल्क थ्रेड यूस पड़े कुछ टफा कुछ पात पड़नों अभी वे ना उल्ले बट अमिक्रे अ वीडियो कामचिड़े रोम ईसिया अंडरस्टैंड पड़े कंपा इतने नम्बरमें सिक्स पेटल्स वर्ग मारे और लाइन पड़ोया मेशर पड़े सो अदारी अंत सिक्स पेटल्स वर्ग मादी डाट वे रोम ईसिया नम्बर वीलम पड़ोया सेम अडपुली वेपिया सेम अदारी रे फ्रेंच नट्स और फ्रेंच नट अंतमी वो अब पर्फेक्टा वो सो सेम अदारी फे मुड़े पाती सुर्फेक्टा अंत मेशर मारा नम्बर अदर फ्लार मादी कैमारी फे फालो पड़ी वे नेक्स्ट वो रिंग नाटपर सुम रिंग नाटपर कुछ पेसा वो नम्बर रिंग नाट अभी फ्रेंच नाट मारे इवो कुटिया कुछ पेसा वो सो अभी पाकल एपेल नम्बर फ्रेंच नट्स सेन्ट्रल फ्रेंच नाट के मेल अंतमी एल रे फ्रेंच नाट को सेन्ट्रल नीडल एड़े नम्बर अम्बर क्लॉक वैस वे सुतिया इत आंटी क्लॉक वैस नम्बर सुतो नाम आपोसिट साइड वह सुतमी आपोसिट साइड सुत्ति नम्बर नूले वो टाइट पड़कूड़ा फ्रेंच नाट को वह नम्बर नूले ना टाइट पड़ो बट इतक वो नूले टाइट पड़कूड़ा नूले टाइट पड़ा लाइटा लूज विटिटे सेम टाइम वो नीडिल थ्रेड अभी एड़ विटिटे अदकटा ऊस कीले इे कीटी अब उठ वल इत थ्रेड मुना अे करेक्टा पर्फेक्टा एं सैड तिरमणमो अं सैड तिरमण अभी नहीं इन प्राक्टीस पाती रिंग नाट वेमारी नम्बर इत फ्रेंच नाट के मेल और रिंग नाटपर सेम अदारी आंटी क्लॉक वैसा सुतिटे ना पांग इप्ली सुतकूड़ा आपन सैडल इप्ली सुतना सुतिटे ऊसिया लाइटा कीटे थ्रेट इत पकड़ो
ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஏன்னா நம்ம அப்படி எடுத்து விட்டோம்னா தான் நம்ம எந்த சைடு பார்த்து அது இருக்கணும், அந்த ரிங்கை எந்த சைடு பார்த்துருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த சைடு பார்த்துருக்கோம். இப்போ நம்ம கரெக்டாக உங்களுக்கு தெரியும், இப்படி இழுக்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக அந்த நாட் அந்த விரல் இருக்கிற இடத்துல தான் வந்து நாட்டு விழும். ஸோ அது ரொம்ப ஃபீல் ஆகும் உங்களுக்கு கண்டிப்பாக. சேம் அதே மாதிரி நாட் போட்டாச்சு, அவ்வளோதான் நாட்டு விழுந்துருச்சு. ரிங் இதுதான் ரிங் நாட்டு. சூப்பராக இருக்கும், இது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இது மட்டுமே வச்சு நான் வந்து சுடிதார் நெக்லைன்லாம் போட்டிருக்கேன், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒரே ஒரு ஃப்ரெஞ்ச் நாட் மட்டும் சென்டரில் கொடுத்துட்டு அதை சுற்றியும் வந்து ரிங் நாட் கொடுத்து அது ஒரு கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, உண்மையாக பார்க்க அழகாக இருந்துச்சு. ஸோ அதேமாதிரி ட்ரை பண்ணுங்கள். மறுபடியும் ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றிட்டு நம்ம த்ரெட்டை லைட்டாக லூஸ் விட்டுட்டு ஊசியை கீழ் பக்கமாக எடுத்துக்கணும். எடுக்கிறதுக்கு முன்னாடி த்ரெட்டை இந்த பக்கம் கொண்டு வந்துட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது வந்து ப்ராக்டிஸ் ஆகிறதுக்கு தான், நல்லா ப்ராக்டிஸ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் த்ரெட்டை இந்த பக்கம் எடுத்துகிட்டு வர வேண்டியதில்லை, அது உங்களுக்கே தெரியும். அந்த எப்படி வந்து நம்ம எந்த சைடு கொண்டுட்டு போனால் எந்த சைடு வந்து பர்ஃபெக்டாக வரும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாகவே போட போகிறோம். ஸோ சேம் இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக போடும்போது நம்மளுக்கு பர்ஃபெக்டான அந்த பெட்டர்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது சில்க் த்ரெட்டில் பண்ணும்போது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஸோ அதையும் நான் வந்துட்டு அந்த வீடியோ லிங்க்கில் கொடுக்குறேன், அந்த வீடியோவில் இருக்குது, அதையும் போய் பாருங்கள், கண்டிப்பாக புரியும். ஸோ இது ஃபுல்லாக முடிச்சுட்டு காட்டுறேன். ஸோ ஃபுல்லாக முடிச்சிட்டேன், அந்த ரிங் நாட் ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன், பார்த்திங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட் வந்து சேம் வந்து புல்லியன் நாட்டுக்கும் நம்ம வந்துட்டு லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டுக்கும் ரெண்டு பெட்டல்ஸ் போட்டிருக்கேன், அதாவது ரெண்டு ஃப்ளவர் பெட்டல்ஸ் போட்டிருக்கேன். சேம் நம்ம அதை தான் பண்ண போகிறோம். நார்மலாக வந்துட்டு லாங் ஃப்ரெஞ்ச் நாட் வச்சும் ஒரு ஃப்ளவர் டிசைன் பண்ணலாம், அதுவும் நான் வந்து ஒரு குர்த்தி டிசைன் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரெகுலராக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக போய் ஹோமில் போயிட்டு பாருங்கள். இப்போ வந்து ஃப்ரெஞ்ச் நாட்னால் பக்கத்துலேயே கீழே எடுத்துருவோம், பட் இது கொஞ்சம் தள்ளி எடுத்தோன்னா அதான் லாங் ஃப்ரெஞ்ச் நாட், அவ்வளோதான், ரொம்ப டிஃப்ரெண்ட் கிடையாது. சேம் வந்து ஃப்ரெஞ்ச் நாட் போடுற மாதிரியே தான், எடுக்கும்போது நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு எடுக்கணும், அவ்வளோதான், உங்களுக்கு வந்து லாங் ஃப்ரெஞ்ச் நாட் வந்துருச்சு. சேம் இதே மாதிரி தான் நம்ம இந்த லைன்ஸ் ஃபுல்லாக போட போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இன்னொரு கலர் வச்சு அந்த ரெண்டு லைன்ஸுக்கு சென்ட்ரலில் ஒரு லாங் ஃப்ரெஞ்ச் நாட் கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். மறுபடியும் ஊசியை மேலே எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு கொஞ்சம் தள்ளி, அதாவது நான் லைன் போட்டிருக்கேன் இல்லையா அந்த லைனில் வைக்கணும், கீழே எடுத்துகிட்டு நல்லா டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணிவிட்டு எடுத்தோம் அப்படின்னா அதில் நாட் விழுந்துடும். சேம் இதே மாதிரி தான் பெட்டல்ஸ் ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம சேம் கலரும் யூஸ் பண்ணலாம், டிஃப்ரெண்ட் கலர்ஸும் யூஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக நான் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் யூஸ் பண்ணலான் இருக்கேன், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும், த்ரெட் ஒர்க்னாவே நம்ம வந்து கலர்ஃபுல்லாக பண்ணோம்னா தான் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணலான் இருக்கேன், பட் சென்ட்ரல் அந்த டாட்டை விட்டு கரெக்டாக நீங்கள் அந்த லாங் ஃப்ரெஞ்ச் நோட் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சேம் அதே மாதிரி நல்லா டைட் பண்ணிக்கணும். நம்ம நீடில் வந்துட்டு மேலே எடுக்கும்போது பர்ஃபெக்டாக அந்த டாட்டை விட்டுட்டு எடுங்க, பிகாஸ் நம்ம சென்ட்ரலில் ஏதாவது ஒரு மோட்டிஃப்ன்ற ஒரு டாட் அந்த மாதிரி இல்லை ஸ்டோன் ஆர் பீடு அது மாதிரி வைக்கிற மாதிரிக்கு கேப் விட்டு தான் நம்ம பண்ணணும். ஸோ அதுக்காக தான் அந்த கேப்பு, கண்டிப்பாக நம்ம அதை விட்டு தான் ஆகணும், விடாமல் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப இதாக தெரியும். ஸோ ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு இந்த கலர், அதாவது இந்த பெட்டல்ஸில் யூஸ் பண்ணுற எல்லோ இல்லாமல் அதை விட கொஞ்சம் டார்க்காக இருக்க மாதிரிக்கு கலர் எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் வந்து நம்ம பர்ஃபெக்டாக எடுத்தோம்னா நம்மளுக்கு அந்த த்ரெட் ஒர்க் ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் அந்த மாதிரி எடுத்திருக்கேன் காம்பினேஷனில். சேம் அதே மாதிரி லாங் ஃப்ரெஞ்ச் நாட் பக்கத்துலேயே வந்து ஊசியை இறக்காமல் கொஞ்சம் தள்ளி அந்த ஈவனாக அந்த நம்ம ரெட்டு இருக்கு இல்லையா அந்த ரெண்டு த்ரெட்டுக்கும் சென்ட்ரில் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். சேம் அதே மாதிரி டைட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் ஃபுல்லாகவே நம்ம அதை போட போகிறோம். ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு குர்த்தியில் நான் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பேன், ஃபுல்லாகவே லாங் ஃப்ரெஞ்ச் நாட் போட்டு நம்ம வந்து போட்டிருக்கேன், அது பார்க்க இன்னும் அழகாக இருக்கும். சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும் கண்டிப்பாக, புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக ஹோம் பேஜ் போய் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சேம் வந்து நம்ம இதே வந்து லாங் ஃப்ரெஞ்ச் நாட் வந்து நம்ம எதில் போடலாம் அப்படின்னா லீஃப் ஃபில்லிங்ஸுக்கு போடலாம். நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணியிருப்பேன், அதையும் பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு ஸ்லீவ் லைனில் கூட வந்து நான் அதை போட்டிருக்கேன், ஃபாலோ பண்ணியிருக்கேன், அது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். லெஃப்ட் அண்ட் ரைட்டில் வந்துட்டு ஆப்போனண்ட்
லெஃப்ட் சைடில் எடுத்தோம் அப்படின்னா ஒரு மூணு லாங் ஃப்ரெஞ்ச் நாட் போடும்போது போடுற சைடில் போடுற ரெண்டையும் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் சைட்லேருந்து எடுத்து போட்டோன்னா அது ரொம்ப டிஃப்ரெண்ட் லுக் இருக்கும் அதில் பார்க்குறதுக்கு. பார்த்திங்கன்னா தெரியும், நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் அந்த ஸ்லீவ் லைனை, ஹோம் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும் லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டில் வந்து அந்த ஸ்லீவ் டிசைன் போட்டிருப்பேன். ஸோ போய் செக் பண்ணி பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா தெரியும் அதோடய லுக் எப்படி இருக்குன்னு. சேம் அதே மாதிரி இது ஃபுல்லாக போடணும், ஃபுல்லாக சேம் இதே ஒர்க்கு தான். நம்ம வந்துட்டு சென்ட்ரலில் இருந்து அந்த எடுக்கிற கேப் மட்டும் பர்ஃபெக்டாக எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அந்த சென்ட்ரலில் கொஞ்சம் கேப் விட்டுட்டு நம்ம பர்ஃபெக்டாக அந்த ரெண்டு ரெட் கலருக்கும் சென்ட்ரலில் கிளாக் வைஸ் சுற்றி கீழே இறக்கிக்கணும். சேம் அதே தான், சேம் ப்ராசஸ் தான். ஸோ ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறம் காட்டுறேன். ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம புல்லியன் நாட் போடலாம். மேக்ஸிமம் ஹேண்ட் எம்ப்ராய்டரி த்ரெட்டில் நம்ம வந்துட்டு ஆரிக்கு யூஸ் பண்ணுறது இந்த ஒரு ஃபைவ் ஸ்டிச்சஸ் தான். இப்போ வந்து புல்லியன் நாட் பார்க்கலாம். சென்ட்ரல்லேருந்து எடுக்காமல் மேலே அந்த எண்டிலேருந்து எடுத்து மறுபடியும் சென்ட்ரலில் இருந்து நீடியில் கொண்டுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக இதுக்கு தான் வந்து இந்த ஸ்டிச்சுக்கு தான் வந்து உங்களுக்கு ரொம்ப லாங்காக வந்து நீடில்ஸ் தேவைப்படும். மற்றதுக்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு அந்த த்ரெட்டு போகிற அளவுக்கு நீடில் இருந்தால் போதும். ஸோ கொஞ்சம் பெருசாக இருந்தால் போதும் சைஸு. நீடில் சைஸ் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய நீடில்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு பர்ஃபெக்டாக இது இருக்கும். அது இப்போ நம்ம கிளாத்தில் இருக்க அந்த த்ரெட் இருக்கு இல்லையா, அதை தான் வந்து நம்ம சுற்றணும். எத்தனை சுற்று சுற்றணும்னு அந்த டவுட் உங்களுக்கு தேவையப்படாது, பிகாஸ் நீங்கள் எந்த அளவுக்கு லென்த் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் சுற்றிக்கலாம். உங்களுக்கே தெரியும் அது சுற்றும் போது இந்த அளவுக்கு கேப் இருக்குது, அதை இப்போ எடுத்தோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி எடுத்துட்டு லைட்டாக டைட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கூட அது சைஸ் கம்மியாகும். ஸோ மேலே எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் லூஸ் விடாமல் நம்ம பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா நீடியில் மேலே எடுத்துக்கலாம். இப்போ எடுக்க எடுக்க நம்ம நல்லாவே டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நம்ம டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாக தான் நீங்கள் வந்து கையவே எடுக்கணும், இல்லைன்னா நம்மளுக்கு நூலுக்கு மேலே வந்துடும் ஃபுல்லாக. ஸோ நல்லா டைட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு புல்லியன் நாட் விழுந்துருச்சு பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ நீடியில் கீழே எடுத்துக்கலாம். சேம் இதே மாதிரி தான் நம்ம வந்து ஃபுல்லாக போட போகிறோம். ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே வேண்டியதில்லை நம்ம. சேம் நம்ம வந்து சென்ட்ரலில் இருந்து மட்டும் எடுக்காமல் கொஞ்சம் மறந்துட்டு நம்ம சென்ட்ரல் எல்லாம் எடுத்துருவோம். ஸோ வந்து சென்ட்ரல் எடுக்காமல் அந்த லைனோட எண்டு, அதாவது அந்த பெட்டலோட எண்டில் நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டு மறுபடியும் நீடில் வந்துட்டு சென்ட்ரலில் இருந்து மேலே கொண்டுட்டு போகணும். மேலே கொண்டுட்டு போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம நீடில் சுற்றிக்கணும். ஸோ சேம் இதே தான். ஸோ ஃபுல்லாக முடிச்சுட்டு காட்டுறேன். ஸோ ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக ஒரு பெட்டல் மட்டும் போட்டுடலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதே மாதிரி சென்ட்ரலில் இருந்து எடுத்துக்கணும். நீடியில் கொஞ்சம் நீடியில் வந்து லாங்காக இதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். லாங்காக எடுத்துட்டு ஸோ சேம் லாங்காக எடுக்கும்போது கொஞ்சம் லாங்காக எடுக்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக டைட்டாக தான் இருக்கும், பிகாஸ் நம்ம ஃப்ரேமை வந்து டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா. ஸோ அதனால் சேம் அதே மாதிரி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கேப் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு நூல் சுற்றிக்கோங்க, அதில் வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஆக்சுவலாக சேம் அதே மாதிரி எடுத்துடணும், கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும் நம்மளுக்கு. ஃபுல்லாக எடுத்துட்டு இப்போ வந்து த்ரெட்டு லைட்டாக லூஸாகவே இருந்தாலும் இப்போ கையை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் லைட்டாக லூஸாக இருக்குது. அப்போ நம்ம வந்து நல்லா த்ரெட்டை இழுக்க இழுக்க நம்மளுக்கு என்ன ஆகிடும், டைட் ஆகிடும். சேம் அதே மாதிரி டைட் ஆகிடுச்சு, அவ்வளோதான் நம்மளுக்கு முடிஞ்சு. இப்போ இதே மாதிரி நம்ம லாஸ்ட்டாக எப்பயும் போல் ஊசியை கீழே இறக்கிக்கலாம். சேம் இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாக போடலாம். இது ஃபுல்லாக போட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் அந்த டிசைன் பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு இதுக்கு சென்ட்ரல், அதாவது இதோட சென்ட்ரலையும் இந்த சென்ட்ரலையும் நம்ம வந்துட்டு ருப்பியால் வச்சு முடிக்க போகிறோம், ஒரு ஹாஃப் ஏல் வச்சு முடிக்க போகிறோம். சேம் வந்து இதுக்கு மேலேயும் நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணலாம், பட் இதுவே ஓகே ஃபைன், இதுவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரியே போடலாம்.
சேம் வந்து உங்களுக்கு நான் அசைன்மெண்ட்ஸ் கொடுக்குறேன், அந்த அசைன்மெண்ட்ஸையும் பண்ணுங்கள். இது எல்லா டிஃப்ரெண்ட் மோட்டிவ்ஸ்லேயும் அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. பேர்ல் வச்சாச்சு, இது பார்த்திங்கன்னா தெரியும் டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். சேம் வந்து இந்த லைன்ஸுக்கு வந்துட்டு நீங்கள் வேறு ஏதாவது, அதாவது ஜரிலேயே நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த ஜரி லைன் கொடுத்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கொடுக்குற அசைன்மெண்ட்ஸ்லேயும் அந்த டாட் டாட்டாக வச்சுருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரெஞ்ச் நாட் கொடுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.